hands on car workshop lende. Hope you all good with God grace. ரிகார்டிங் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோக்ஸ், இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் ஒரு அத்தியாவசியமான மெயின்டெனன்ஸு. ஸோ இது வந்து வால்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகும்போது இன்ஜினோட கம்ப்ரெஷன் வந்து லீக் ஆகும். சம்டைம்ஸ் கூலண்ட் கம்மியாக இருக்குனாலோ இன்ஜினோட ஃபேன் சரியாக ஓடாததுனாலோ அந்த மாதிரி ஆகும். அந்த டைம் உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு பாயில் ஆகும். பாயில் ஆகிட்டு உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து ஸ்மூத்னஸ் இருக்காது. இது அப்படியே கண்டினியூ பண்ண விட்டால் இன்ஜின் சீஸ் ஆகிடும். ஸோ நம்ம இந்த ப்ராப்பராக அந்த சர்ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் வந்து ஒரு கேஸ்கெட் ஒன்று வரும். அதை ப்ராப்பராக ரீஃபிக்ஸ் பண்ணி திருப்பி பழைய வால் டோரை வந்து நம்ம அதில் கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இன்ஜினோட லைஃப் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃபோக்ஸ். ஸோ இது போல் யூஸ்ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.